Hello friends, welcome back to Own Cooking Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல குக் வித் கோமாளி ஷோல அஸ்வின் செஞ்ச மஷ்ரூம் மட்டர் மலாய் ரெசிபி தான் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப ரிச்சான ரெசிபி. சப்பாத்தி, இட்லி, தோசை, நான் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ ஒரு pan வெச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி 2ஆக உடச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 5-6 துண்டு இஞ்சி சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பை சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வதங்கணும். இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது நல்லா ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 2-3 ஏலக்காய், 2-3 கிராம்பு இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து நல்லா கலர் மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதில் பச்சை பட்டாணி 1 கப் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 200 கிராம் மஷ்ரூம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு ஃப்ரோசன் இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கலாம். பாயில் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஓப்பன் பண்ணி விட்டே வேக விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்தளவுக்கு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை நல்லா வேக விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா குக் ஆகிடும். நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். மஷ்ரூம் நல்லா சாஃப்டாக குக் ஆகிட்டு அதே மாதிரி பச்சை பட்டாணி நல்லா வெந்துட்டு இந்தளவுக்கு நல்லா கிரேவி ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். நான் 100 ml ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா ஒரு திக்கான பால் சேர்த்துக்கலாம். பாலை நல்லா சுண்டை காய்ச்சிக்கோங்க. நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் நல்லா காய்ச்சிட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதே டேஸ்ட்டு தான் கிடைக்கும். ரொம்ப ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்தளவுக்கு நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ கஸ்தூரி மேத்தி ஃப்ளேவர் பிடிச்சா அதை நல்லா க்ரஷ் பண்ணி மேலே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். க்ரீம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம ஸ்டவ்வில் வைக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு இந்த லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.